எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என் ஃபோன் இதாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி உடஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க. ஸோ இதை வந்து நம்ம இப்போது சரி பண்ண போகிறோம். மேக்ஸிமம் தான் என் ஃபோன் ஒர்க் ஆகுது, டச்லாம் ஒர்க் ஆகுது, ஆனால் கிளாஸ் மாத்திரம் அடி ஆயிடுச்சு. மேக்ஸிமம் நம்ம நார்மல் ஷாப்புக்கு போனோம் வச்சுக்கோம் அப்படின்னா டச் டிஸ்பிளே காம்போ மாற்றணும்னு சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இந்த ஷாப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே உள்ள கிளாஸ் மட்டும் உடஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த கிளாஸ் மாத்திரம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். ஷாப்பில் ஃபோனை கொடுத்தாச்சு. ஸோ இப்போ வந்து கிளாஸை பிரிக்கிற ப்ராசஸ் வந்து 1 hour ஆகும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு தான் பண்ணிட்டு. இந்த இடம் எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்ல. இது எங்கே இருக்குது அப்படின்னா, பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு, ராஜபாளையம் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ள வந்து முனிசிபல் காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸில் வந்து மேலே தான் காயத்ரி மொபைல்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மற்ற கடைக்கு போனோம்னா டச் டிஸ்பிளே வந்து காம்போட செட்டாக தூக்கியாக மாற்றுவாங்க. இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மேலே ஒரு டச் கிளாஸ் மட்டும் மாற்றுறாங்க. இது வந்து சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி இந்த மிஷின் கொண்டு வந்துருக்காங்க. இது வந்து ஷாப்பில் நீங்கள் பார்த்துருக்க முடியாது மேக்ஸிமம். இந்த ராஜபாளையம் ஊருக்குள்ள நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஸோ அதுதான் இங்கே பெஸ்ட் ஒன்றுங்கிறனால நம்ம வந்து இங்கே கொடுத்துருக்கோம். நாங்கள் மோஸ்ட்லி நிறைய இடத்துல கேட்டோம். மோஸ்ட்லி எல்லா இடத்துலையும் நாங்கள் டச் டிஸ்பிளே காம்போ தான் மாற்றுவோம் அப்படின்னு. ஆனால் இங்கே வந்து டச் மட்டும் மாற்றுறேன்னு சொன்னதுனால நம்ம கொஞ்சம் ரேட்டும் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும்ல. ஸோ அதனால் இதை மாற்றலாம். டிஸ்பிளே ரெண்டாயிரம் ஒரிஜினாலிட்டி டிஸ்பிளே இருக்கும். நம்ம ரெடியாக வாங்கி போட்டோம் அப்படின்னா ஒரிஜினாலிட்டி டிஸ்பிளே, இது கம்பெனியில் உள்ள டிஸ்பிளே அப்படியே கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம அப்படியே அதே டிஸ்பிளே வச்சுட்டு டச்சை மட்டும் மாற்ற போகிறோம். ஸோ அது எப்படி பண்ணுறாங்க, மிஷின் எப்படி ஒர்க் ஆகுது, என்னென்ன ப்ராசஸ் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
மிஷின்லாம் வச்சு மேலே கிளாஸ்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ணாட்டே நம்ம கேட்கலாம். ஸோ 10 வருஷமாக இருக்குங்க இந்த மிஷின். டெக்னாலஜி எப்போ வந்துச்சு? இப்போ சமீபமாக ஒரு 2 இயர்ஸ் ஆகுது. 2 இயர்ஸ் ஆகுது. நம்ம ராஜபாளையத்தில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க. ஆமாம். இந்த இதுக்குண்டான ப்ராசஸ் எவ்வளோ செலவாகும் ஒரு தடவை ஒரு டச் ஒரு டச்சு நம்ம மாற்றணும் அப்படின்னாக்க ஒரிஜினலாக இருந்தால் நார்மலாக ஒரு ஓப்போ விவோ மொபைலுக்கு வந்துட்டு எல்லாம் இன்க்ளூடு செலவு ஒரு 850 400 வந்து சர்வீஸ் சார்ஜ். அதோட வேலை இருக்கிறத நம்ம சர்வீஸ் பண்ணுறோம். ஒரிஜினல் உங்களோட டிஸ்பிளே அப்படியே கிடைக்கும். நீங்கள் டூப்ளிகேட் மாற்றுறதுக்கும் ஒரிஜினலுக்குள்ள வித்தியாசம் நீங்கள் பார்த்தாலே கிடையாது. மார்க்கெட்டில் கொடுக்கக்கூடிய டிஸ்பிளே வந்து டிஸ்பிளே டூப்ளிகேட். இது வந்து நம்ம 100% ஒரிஜினல். உங்களோட கிளாஸ் மட்டும் அறுத்துட்டு அதுக்கப்புறம் ஓசிஎம் மிஷினில் அந்த சீட்டை போட்டு ஊற்றி ப்ரஷிங் கொடுத்துட்டு பபுள் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் ஓகே. நான் இப்போ மொபைல் கொண்டு வந்தது காரணமே அதுதான். நம்ம மேக்ஸிமம் நம்ம காம்போ மாற்றணும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரிஜினாலிட்டி கிடைக்காதுங்கிறதுக்காக தான் நம்ம மேலே கிளாஸ் மாற்றிட்டு எட்டு வந்துடுவோம். ஸோ அதனால் ஒரு நாள் வெயிட் பண்ணி நம்ம எட்டு வந்துடுவோம். ஸோ வீடியோ எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஓகே. இந்த சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறது மொத்தம் 5 மிஷின்ஸ் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 5 மிஷின்ஸும் என்னென்ன ஒர்க் பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாட்டே கேட்போம். அந்த 5 மிஷின் என்ன, அது என்ன ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிடுறீங்க. முக்கியமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இது கம்ப்ரஷன். ஃபஸ்ட்டு நம்ம தேவையானது ரிமூவ் பண்ணணும் வச்சு இருக்கக்கூடிய மிஷின் தான். ஹீட் பண்ணுறது. இது ஹீட் பண்ணி கொடுக்கும். இது ஹீட் பண்ணி கொடுத்துருச்சு அப்படின்னாக்க அடுத்து ஏர். இது எல்லாமே ஹைட்ராலிக் மூலமாக தான் ஃபங்க்ஷன் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏசிக்கு நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய மோட்ரு. அடுத்தது வந்து ஓசிஏ ஃபினிஷிங் மிஷின். நம்ம ஒட்டுற டச்சும் ஓசி பம்ப் பண்ணி கொடுக்கும். இது ப்ரெஸ் பண்ணோன்னா பம்ப் ஆகி ஒட்டி கொடுக்க. அதில் பபுள் ரிமூவ் பண்ணக்கூடியது இது. இதில் பார்த்திங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு ஒரு 150 டிஸ்பிளே வச்சுக்கலாம். இது வந்து பபுள் ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். நம்ம மேலே உள்ள டச் டிஸ்பிளே வந்து எதாவது பபுள் இருந்தாலும் அதை ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம டெம்பரில் சொன்ன தேய்ச்சிக்கிட்டே இருப்போம்ல, இது அவசியம் இல்லை. மிஷினே எல்லாம் பண்ணி கொடுத்துரும். டிஸ்பிளேலேருந்து கிளாஸை மட்டும் கட் பண்ணி எடுக்காங்க. அந்த பிரேக்கான கிளாஸஸ்லாம் இருக்குல்ல, அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்காக இந்த மிஷின் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஹீட் பண்ணுது. இந்த டிஸ்பிளே ஹீட் பண்ணி அதை அப்படியே பிரித்து கொடுக்குது டிஸ்பிளேலேருந்து அந்த கிளாஸை. இப்போ நம்ம டிஸ்பிளே பிரிச்சுட்டாங்க. இது டேமேஜஸ் இருக்காங்க அதில்? இல்லை. ஸோ நமக்கு லக் இருக்கிறதுனால நமக்கு டேமேஜ் எதுவுமே ஆகலை. ஸோ அதனால் கிளாஸ் மட்டுமே மாற்றிடலாம். சரி, நம்ம கிளாஸை கட் பண்ணியாச்சு. அப்படியே நமக்கு டிஸ்பிளே ஒர்க் ஆகுதா, கரெக்டாக இருக்கா, ஃபங்க்ஷன் ஆகுதான் பார்க்குறதுக்காக இப்போ நமக்கு செக் பண்ணி காட்ட போகிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. தோணல இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஒர்க் ஆகுது. காட் கிரேஸ் தான் சொல்லணும். இப்போ வந்து நம்ம டச்சு போடல. டச்சு வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். இந்த இருக்க உடஞ்ச பிரேக்கான டச்சு பார்த்தீங்கன்னா எப்படி பிரேக் ஆகிருக்குன்னு பாருங்கள். வெயிட் சுடுது. இப்போது அந்த டிஸ்பிளே மேலே ஓசிஏ சீட் ஓட்டுறாங்க. எதுக்குன்னா நம்ம டிஸ்பிளே ப்ரொடெக்ஷனுக்காக வந்து ஓசிஏ சீட் ஓட்டுறாங்க. இதை ப்ராப்பராக ஒட்டி நம்ம பார்த்தோம் இல்லை, ஓசிஏ மிஷின் பார்த்தோம் தெரியுமா, அதை ப்ரெஸ் பண்ணுற மிஷின் வந்து அந்த மிஷின் வந்து அதை ப்ரெஸ் பண்ணும். இது டிஸ்பிளே ப்ரொடெக்ஷனுக்காக தானே? ப்ரொடெக்ஷனுக்காக தான்.
என்ன பண்ணது அப்படின்னு சொல்லிடுறோம். அப்படி சொல்லிடுங்க நான் பண்ணேன். இப்போ வந்து ப்ரெஷ் பண்ணிகிட்டு இருக்கு. இது பபுள் ரிமூவ். இது வந்து ப்ரெஷ் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம ஒட்டின டச்சு வந்து டிஸ்பிளேவோட ப்ரெஸ் ஆகி அப்படியே கம் பண்ணி அப்படியே வெளியே டிஸ்பிளே ஓசிஏ டச்சு 3 வந்து ப்ரெஷ் பண்ணி கொடுத்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அந்த ஓசியை தெரியும். அந்த ஓசியை சீட் ஓட்டினா பபுள் தெரியும். ஆமாம், இந்த பபுள் வரக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இது வந்து பபுள் ரிமூவர். இப்போ அந்த பபுள் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த இதை மிஷினில் வச்சு ஒரு டைமில் 180 டிஸ்பிளே வச்சு பண்ணிக்கலாம். ஒரு டைம் லோட் பண்ணி 180 டிஸ்பிளே வச்சு பண்ணிக்கலாம். அதை லோட் பண்ணி இதில் ஒரு 10 நிமிஷம் இருக்கும். 10 minutes. எல்லாமே ஒட்டி பிடிச்சி பபுளாக ரிமூவ் பண்ணி இப்போ மிஷின் வெளியே வரப்போகுது, பார்க்கலாம். எல்லாமே முடிஞ்சிச்சு. மேலே உள்ளது அப்படியே பீல் பண்ணிட்டாங்க. அப்படியே இதுக்கிறது ஒரு புள்ளி இருக்கு. ஓகே, கிளியராக இருக்குது. அது வந்து அந்த இது அடிபட்டது. அது குத்தி இருந்துச்சுல. ஆமாம் ஆமாம். பழைய மாதிரி அதே ரப்பர் பேண்ட் போட்டு கொடுத்துட்டாங்க. அதான் எல்லாமே பயங்கரமாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த இருக்குது பாருங்கள் பழசு எப்படி பார்த்தீங்களா? அடி சன்னா அடி நொறுக்கி எடுத்தாச்சு. சேம் டிஸ்பிளே தான். இதுலேயும் இந்த விவோ இருந்தது, நம்ம காட்டில் மறந்துட்டேன். இதுலேயும் அதே விவோ தான் இருந்தது. வேறு லெவலில் அப்படியே பண்ணி கொடுத்துட்டாங்க. சேம் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? ஒரிஜினாலிட்டி அப்படியே ஒரிஜினாலிட்டி வருது. அதுக்கு தான் சொல்கிறேன். இங்கே வந்து நீங்கள் மாற்றி பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னா 1200 சார்ஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து பயன்படுங்கள். ஸோ கைஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. நீங்களே பார்த்துருக்கீங்க, செம்மையாக பண்ணியிருந்தாங்க. அவங்க பண்ண விதமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்தது. வெறும் 1/2 hour தான் கைஸ் ஆச்சு இது ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ அஃபோர்டபுள் அண்ட் பெஸ்ட்டு தான் இது நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் எங்கள் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் மேக்லாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது போக எங்கள் சோஷியல் மீடியாவோட ஐடி நாங்கள் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறோம், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ். பாய் ஃப்ரம் மீ சஞ்சய், பிஹைண்ட் தி கேமரா அருண், அண்ட் நீங்கள் பார்க்குறது மேக்லாக் தமிழ். குட் பாய்.